ஸோ நீங்கள் டிஷ்வாஷர் வாங்க முடிவு பண்ணிட்டீங்க. கிரேட். உங்கள் வீட்டில் டிஷ்வாஷர் வாங்குறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் தயாராக இருக்கணும், உங்களுக்கு எதை பற்றிலாம் தெரிஞ்சிருக்கணும், அதெல்லாம் என்னன்னு வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேவை டிஷ்வாஷர் வைக்க ஒரு சரியான இடம். அது பால்கனி இல்லாட்டா கிச்சன் இல்லாட்டா இந்த மாதிரி யூட்டிலிட்டி ஏரியாவாக கூட இருக்கலாம். டிஷ்வாஷருக்கு மட்டும் இல்லாமல் அதை திறந்தால் அதுக்கு முன்னால் ஒருத்தர் நிற்கிற மாதிரி இடம் இருக்கணும். ஒரு ஸ்டாண்டர்ட் டிஷ்வாஷரின் அளவு ஒரு ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் அளவு தான் இருக்கும். இது மாதிரி டிஷ்வாஷர் டோர் எப்போதும் மேலிருந்து கீழ் தான் ஓப்பன் ஆகும். அதனால் சுமாராக உங்களுக்கு டிஷ்வாஷரின் 2.5 பங்கு நீளத்திற்கு இடம் தேவை. ஒரு நீளம் மிஷினுக்கு, இன்னொரு நீளம் கதவை திறக்கிறதுக்கு, மீதி குறைஞ்ச அளவு அரை நீளம் ஒருத்தர் நிற்கிறதுக்காக. நான் இங்கே நிற்கிற மாதிரி இங்கே எனக்கு நிற்க ஜஸ்ட் போதுமான அளவு இடம் இருக்குது. நீங்கள் இதை இப்படியும் புரிஞ்சுக்கலாம். 70 சென்டிமீட்டர் அகலம், 160 சென்டிமீட்டர் நீளம், 90 சென்டிமீட்டர் உயரம் அப்படிங்கிற அளவுக்கு இடம் ஒதுக்கினா உங்களுக்கு 2 சைட்லேயும் பின்னாலேயும் முன்னால் ஒருத்தர் நிற்க தேவையான இடமும் சரியாக அமைஞ்சிடும். இரண்டாவதாக தேவையானது பவர் சப்ளை. இதுக்கு தேவையானது சரியான எர்த்திங்கோட ஒரு 15 ஆம்ப் 3 பின் சாக்கெட்டும் ஒரு சுவிட்சும். அந்த லைனில் ஃப்யூஸோ எம்சிபியோ இருந்தால் டிஷ்வாஷருக்கு பாதுகாப்பாக இருக்கும். சாதாரணமாக டிஷ்வாஷருக்கு வோல்டேஜ் ஸ்டெபிளைசர் தேவையில்லை. ஆனால் உங்கள் ஏரியாவில் வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருந்தால் ஒரு நல்ல பிராண்ட் வோல்டேஜ் ஸ்டெபிளைசர் மினிமம் 3 kVA நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். மூணாவது இம்பார்ட்டண்ட் விஷயம் வாட்டர். டிஷ்வாஷருக்கு கண்டிப்பாக ரன்னிங் வாட்டர் சப்ளை தேவை. இதுதான் டிஷ்வாஷரோட இன்லெட் பைப். பொதுவாக எல்லா டிஷ்வாஷர்லேயும் பைப்போட அளவு 3/4 இன்ச் பிஎஸ்பி இருக்கும். இதுதான் 3/4 இன்ச். பிஎஸ்பினா பிரிட்டிஷ் ஸ்டாண்டர்ட் பைப். நம்ம நாட்டில் பொதுவாக எல்லா வீடுகள்லேயும் 1/2 இன்ச் பிஎஸ்பி கனெக்ஷன் தான் இருக்கும். இது மாதிரி இதை தான் வாஷ் பேசின், ஃப்ளஷ் டேங்க், வாட்டர் ஹீட்டர் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ண உபயோகப்படுத்துகிறோம். டிஷ்வாஷர் கனெக்ட் பண்ணுறதுக்கு இது மாதிரி 1/2 இன்ச் to 3/4 இன்ச் அடாப்டர் தேவை. டிஷ்வாஷரோடு இது வரலைன்னா நீங்கள் ப்ளம்பிங் கடையிலேருந்து இதை வாங்க வேண்டியிருக்கும். இந்த 1/2 இன்ச்சை இந்த 1/2 இன்ச்சோடு ஃபிட் பண்ணோம். இந்த 3/4 இன்ச்சு இன்லெட் பைப்போடு கனெக்ட் பண்ணணும். நான் இங்கே ஃபிட் பண்ணி காமிக்கிற மாதிரி. நம்ம நார்மல் குழாயிலேருந்து கனெக்ஷன் கொடுக்க முடியாது. அதுக்கு இந்த மாதிரி த்ரெட்டிங் இருந்தால் தான் முடியும். இன்றைக்கி நிறைய வீடுகளில் டேபிள் டாப் டிஷ்வாஷர் வாங்குகிறாங்க. அதுக்கு நீங்கள் கனெக்ஷன் கொடுக்கணுன்னா வாட்டர் இன்லெட் அண்ட் அவுட்லெட் கனெக்ஷன் இந்த மாதிரி அமைப்பில் கொடுக்கலாம். வாட்டர் சப்ளைக்கு அப்புறமா முக்கியமான விஷயம் ட்ரெயின் கனெக்ஷன். டிஷ்வாஷரோட ட்ரெயின் பைப் இது மாதிரி தரையிலேருந்து கொஞ்சம் மேலே இருக்கணும். இங்கே காட்டியிருக்கிற அமைப்பு மாதிரி இருக்கணும். இந்த ட்ரெயின் ஹோஸை இப்படித்தான் வைக்கணும். உங்களுக்கு டிஷ்வாஷர் கிச்சனில் வைக்கணும் அண்ட் சிங்கோட ட்ரெயின் பைப்பை கனெக்ட் பண்ணோன்னா இந்த படத்தில் காமிச்சிருக்கிற மாதிரி அமைப்பில் செய்கிறது ரொம்ப முக்கியம். கடைசியாக டிஷ்வாஷர் வாங்குறதுக்கு முன்னாடி முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் உங்கள் நீரின் உப்புத்தன்மை. ஏன்னா அதை சார்ந்து தான் இருக்கும் டிஷ்வாஷரில் கிடைக்கிற க்ளீனிங். நீரின் உப்புத்தன்மையை பற்றி டீட்டெயில்டு வீடியோ இங்கிலீஷில் நான் அப்லோட் செஞ்சுருக்கேன். அதை பார்க்கணுன்னா மேலே இருக்கிற லிங்கை கிளிக் செய்யுங்க. நீரின் உப்புத்தன்மை ரொம்ப அதிகமாக இருந்தால் டிஷ்வாஷர் வாங்கணுமா வேண்டாமான்னு நீங்கள் யோசிக்க வேண்டியிருக்கும். அதை வாங்கணுன்னா நீங்கள் இல்லாட்டா வாட்டர் சாஃப்ட்னர் ஏற்பாடு பண்ணணும், இல்லாட்டா நல்ல தண்ணி கனெக்ஷன் கொடுக்க வேண்டியிருக்கும். உங்கள் வாட்டர் ஹார்ட்னஸ், அதாவது உப்புத்தன்மை எப்படி மெஷர் பண்ணுறது? பெஸ்ட் மெத்தட் என்னென்னா நீங்கள் ஒரு லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ணுறது தான் அது சரியாக இருக்கும். இன்றைக்கி எல்லோரும் டிடிஎஸ் மீட்டர் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் உப்புத்தன்மையை கண்டுபிடிக்கிறதுக்கான சரியான முறை இது இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.